அமுக்கு தும்முகள் அமால் டுமால் அமுக்கு தும்முகள் அமால் டுமால் அமுக்கு தும்முகள் அமால் டுமால். ஹலோ, வெல்கம் டு காக்கா பிரியாணி. நம்ம தலை நடிச்ச வறுமை படத்தோட அப்டேட் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கற மாதிரியே இப்ப எல்லாரும் என்கிட்ட சூர்யாவோட அப்டேட் வேணும்னு சொல்லி எனக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களுக்காகவே சரிங்க, இந்த வீடியோல சூர்யா பத்தின ஒரு ஸ்பெஷலான அப்டேட் ஒண்ணு இருக்கு. ஆக்சுவலா இந்த சிக்கா சூர்யா லைவ்ல பேசுற வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்து அவங்க பேசுற வார்த்தையை கவனிச்சுட்டு அதுக்கு நான் இங்க ஆப்போனண்டா லைட்டா ஒரு ஃபன்னா பேசிட்டு போயிருவாங்க இதே சேனல்ல. அதுதான் நம்மளோட அப்டேட், சரிங்களா? இந்த ஆபாச சர்ச்சைக்கு பிறகு இந்த சூர்யா அவங்க சேனல் ஏகப்பட்ட வீடியோஸை டெலீட்டும் பண்ணி போட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப அதிகமா ஆபாசமான வார்த்தைகளும் பேசல, ஓகேங்களா? அப்படிங்கிற சூழ்நிலையில இப்ப அங்க வேற ஏதோ ஒரு பிரச்சனை ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. அங்க போய் நம்ம ஒரு அசியா யூடியூபரை போயிட்டு தலையிடக்கூடாது, அதுக்கு நமக்கு ரைட்ஸும் இல்ல, கரெக்டா? இந்த சூர்யாவோட ஆபாச சர்ச்சைக்கு பிறகுங்க இந்த அப்பாவி பெண் பாலியல் பிரச்சனை, அதுக்கப்புறம் சிக்கா சூர்யா மறுபடியும் பிரேக்கப், இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு எனக்கு தெரிச்சு உடனே தோணுது. என்ன பண்றது, நான் திருப்பி இதே யூடியூபுக்கு வந்துதான் ஆகணும். என்னதான் நம்ம சேனல்ல இந்த சிக்கா சூர்யாவோட கான்ட்ரோவர்சி எடுத்து வீடியோஸா போட்டாலும் சரிங்க, மத்த ட்ரோல் சேனல் மாதிரி நம்ம சேனலுக்கு அதிகப்படியான வருமானம் ஒண்ணு கிடைக்கலங்க. 2 மாசம் ஆச்சு கையில காசை பார்த்து. நீங்களே பாருங்க, இந்த 4 டீசர்ட் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த சிக்கா சூர்யோட வீடியோஸை போட்டா அதிகப்படியான வியூஸும் வர மாட்டேங்குது. சோ இதுல இருந்தே உங்களுக்கு தெரியும் நான் எப்படி அப்டேட் கொடுக்க முடியும். இந்த யூடியூப்ல நிரா டால்க் அப்படிங்கிறவங்க கடந்த 2 வாரமே சரிங்க இந்த சிக்கா சூர்யா பத்தின அப்டேட் எல்லாம் கொடுத்துக்கிட்டு வராங்க. ரவுடி பேபி சூர்யாவும் சிக்காவும் மக்களை ஏமாத்திட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல சென்னையில இருந்து ஒரு ரூம்ல இருந்து ஒரு பேசியிருப்பாங்க. இந்த சிக்காவும் சூர்யாவும் லைவ்ல நல்ல வாயால வடியை சுட்டு போட்டு பேக்கதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த 1 hour 2 hour திகில் நிறைந்த படத்தை நம்ம பார்க்கறதுக்கு பதிலா அப்படிப்பட்ட திகில் படத்தையும் தில்லா இவங்க பார்த்து போட்டு அவங்க அப்டேட் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட அப்டேட்டை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே போயிடலாம் போல. நிரா டாக்ஸ் அப்படிங்கிற அக்கா இந்த சுப்பமா சூர்யாவால மேபி பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கலாங்க. ஐ மீன் இவங்க வீடியோஸை பார்த்து மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கலாங்க. ஸோ அதனால இவங்களோட வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லா பார்த்து அவங்க வீடியோவில் அவங்க நியாயமான கருத்துக்களும் விமர்சனங்களும் தொடர்ச்சியா சூர்யா பத்தியும் சிக்கா பத்தியும் சொல்லி வீடியோவும் போட்டுக்கிட்டு வராங்க. நிரா டாக்ஸ் அக்காவோட பெசாட்டு என்ன தெரியுமாங்க, அவங்க இது வரைக்கும் தன்னோட முகத்தை காட்டியே வீடியோ போடலாங்க. ஐ மீன் அவங்க இது வரைக்கும் மாஸ்க் போட்டு வீடியோ பண்ணிட்டு வராங்க. மேலும் இவங்க சிக்கா சூர்யா பத்தி மட்டும் வீடியோஸ் எல்லாம் போடலாங்க. நாட்டு நடப்புகள், சமூக பிரச்சனைகள், தெய்வீகம், ஆன்மீகம் சம்பந்தமான சில விஷயங்கள், தன்னோட தனிப்பட்ட கருத்துக்கள் மேலும் விலகு வீடியோ போட்டுக்கிட்டு வராங்க. இப்ப நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி இது ஒரு ஸ்பெஷலான அப்டேட். அதாவது எல்லாரோட மனசுக்குள்ள ஓடுற ஒரே ஒரு கேள்வி என்ன தெரியுமாங்க, இந்த சுப்பமா சூர்யா எப்ப அரெஸ்ட் ஆக போறாங்க சொல்லிட்டு தான். அட போங்கங்க, இந்த சிக்காவே லைவ்ல சொல்லிப்பட்டாப்புல உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு ஆகணும்னு சொல்லிட்டு இந்த சுப்பமா சூர்யா கூட சீக்கிரம் அரெஸ்ட் ஆக போறாங்களாங்க. அது குண்டாசா கூட இருக்கலாம்னு சொல்றாங்க. எனக்கு என்னன்னா இந்த சுப்பமா ஒரு வேளை ஜெயிலுக்குள்ள போனாங்கன்னா கூடிய இந்த சிக்காவையும் கூட்டிட்டு போய் ஜெயிலுக்குள்ளேயே குடும்பம் நடத்தணும். இதெல்லாம் விட ஒரு கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா அந்த செல்போனையும் கொண்டு போய் ஜெயிலுக்குள்ளேயே லைவ் வீடியோ போடணுங்க. தக்காளி செம்மையா இருக்கும்ல. இடநண்பர்களே, வீடியோ பாத்தீங்களா? எப்பவுமே சிரிச்சு சந்தோஷமா இருங்க. ஆளி விட்டாங்க கையி ஆல்பேட் நான் சில்பேட் நான் மேட்ரு. நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருந்தீங்கன்னா உங்க லைஃப் வேற லெவல்ல போயிட்டே இருக்குங்க. அது மாதிரி நம்ம காக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஓகேங்களா? அண்ட் தென் see you, bye bye.